Good morning, student friends. This is S. Rajaram from the Department of English, Thiagarajar College of Engineering, Madurai. Welcome to this remedial program for the students of vernacular medium and vocational stream organized by Thiagarajar College of Engineering, Madurai. How are you? I am very fine. Where did you do your plus two? I did my plus two at Government Higher Secondary School, Kariabatti. Very good. How many marks did you score in plus two? I scored 1170. Very good. When did you join Thiagarajar College of Engineering, Madurai? I joined Thiagarajar College of Engineering, Madurai in July 2013. Excellent. How long have you been attending this remedial program? You have been attending this remedial program for the last 2 days. Very nice. When you look into these friends, when you look into these sentences, you can find out the verb tenses or the tools used by the English people to refer to the state or time of an action or event. Tenses abdina kalangal abdina artham. Sariya? Right. Now, let us learn something about the important tenses in English. The tenses in English are broadly classified into present, past, future, and these are further classified into four types each, namely simple tenses, continuous tenses, perfect tenses, and perfect continuous tenses. But actually, my dear friends, it's very difficult to translate all these English tenses into our vernacular medium. However, I would do my best to make you understand the basic usages of these tenses. Right. Let's go to the uses of tenses. The word tenses is derived from the Latin word tempus, which means time. Right. Now let's go to the first tense, present. Okay, present. Here we have four tenses, namely present simple, present continuous, present perfect, and present perfect continuous. First of all, let's learn something about present simple. The present simple tense is used to refer to general truth and scientific facts. Platinum is costlier than gold. The earth moves around the sun. The sun does not move around the earth. Right? So, apart from general truths and scientific facts, this present simple tense is also used to refer to habitual, routine, and frequent actions. When do you get up in the early morning? I get up in the early morning by 5:30. Prabhu goes for jogging between 5:30 and 6:30. Mala reads newspapers from 7:30 to 8. So these are routine actions. I go to my native place every week. So that this present simple tense is used to refer to habitual, routine, and frequent actions. Right. Next, let's go to talk about the important usage of present simple. Even though it is present simple, that is also used to refer to a future event in the near future. The Pandian Express leaves tonight at 17 hours. Paranga, Pandian Express innaiki 5 manikku kilambugirathu abindrada or near future kaalaiyila solalam abdin solradanal. This present simple tense is also used to refer to an event in the near future. The college reopens for the second year students tomorrow. So that it is also used to refer to the events in near future. Now, let us say in Tamil, I go, naan pohiren. We go, naangal pohirom.
யூ கோ, நீ போகிறாய். இதெல்லாம் வந்து ஐ கோ, வி கோ, யூ கோ அப்படின்னு வரும். இப்போ வந்து ஹீ கோ அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாமா? சொல்லக்கூடாது. நீங்க சொல்லக்கூடாது. வெரி குட். ஏன்னா ஹீ ஷி இட் நம்ம எல்லாருக்கும் தெரியும், இது தேர்ட் பர்சன் சிங்குலர். அதனால இந்த கான்டெக்ஸ்ட்ல அவன் போகிறான் அப்படின்னு சொல்லணும்னா ஹீ கோஸ், ஹீ ஈட்ஸ், ஷீ பிளேஸ், இட் கோஸ் அப்படின்னு தான் சொல்லணும். வெர்போட எஸ் அல்லது இஎஸ் சேர்க்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தே கோ அப்படின்னு தான் சொல்லணும். ரைட், ஓகே. அஃபர்மேட்டிவ் அப்படின்னா உடன்பாட்டு வாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம். ஐ கோ அப்படின்னா உடன்பாட்டு வாக்கியம். அது நெகட்டிவ் என்ன? ஐ டூ நாட் கோ. இங்கே நெகட்டிவ் என்ன? வி டூ நாட் கோ, யூ டூ நாட் கோ, ஹீ டூ நாட் கோன்னு சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏன் அப்படின்னா ஹீ கோஸ் அப்படின்னு அஃபர்மேட்டிவ்ல சொல்லும் போது ஹீ டஸ் நாட் கோ அப்படின்னு தான் சொல்லணும். She does not go. Here, they do not go. அப்படின்னு சொல்லணும். சரி, இன்ட்ராகேட்டிவ்னா என்ன? இன்ட்ராகேட்டிவ்னா question. Very good. இன்ட்ராகேட்டிவ்னா question. எப்படி கேட்கறது? நீ போகிறாயா அப்படின்னு கேட்கணும். Do you go to your native place? Do you get up in the early morning? Does he play kabaddi? அப்படின்னு கேட்கணும். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா டைம் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லலாம். யூஸ்வலி, ஜென்ரலி, ரெகுலர்லி, நவ்வடேஸ், எவ்ரிடே, எவ்ரி வீக், எவ்ரி மந்த், செல்டம், ஹார்ட்லி, ஃப்ரீக்வெண்ட்லி, இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் டைம் வேர்ட்ஸாக ப்ரெசன்ட் சிம்பிளில் வரும். எவ்ரிடே ஹீ கோஸ் டு மதுரை, நவ்வடேஸ் ஹீ லேர்ன்ஸ் ஜாப்பனீஸ் அப்படின்னு சொல்லலாம். சரியா? தீஸ் ஆர் கால்டு ஹெல்பிங் வேர்ப்ஸ். தீஸ் ஆர் கால்டு சரி திஸ் ஆர் கால்டு டைம் வேர்ட்ஸ். இதில் ஹெல்பிங் வேர்ப்ஸ் ஒன்றும் வராது. ஹெல்பிங் வேர்ப்ஸ் ஒன்றும் வராது. ஏன்னா மெயின் வெர்பு மட்டும்தான் வரும். ஓகே, நவ் லெட் அஸ் கோ டு தி செகண்ட் டென்ஸ், ப்ரிசன்ட் கண்டினியூவஸ். கண்டினியூவஸ்னா என்னப்பா? தொடர்ச்சியாக. வெரி குட். தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய செயல்களை சொல்லுவதற்கு ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் பயன்படுத்துகின்றோம். இப்போ வந்து ப்ரெசன்ட்னா நிகழ்காலம். நிகழ்காலத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களை குறிப்பதற்கு ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ திஸ் ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் அஸ் ஐ டோல்ட் யூ இஸ் யூஸ் டு ரிஃபர் டு தி ஆன்கோயிங் ஆக்ஷன்ஸ் அட் ப்ரெசன்ட். ஆன்கோயிங் ஆக்ஷன்ஸ், தற்சமயம் நடந்து கொண்டிருக்கின்ற நிகழ்வுகளை குறிப்பதற்காக இந்த ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. வாட் ஆம் ஐ டூயிங் நவ்? I am writing on the blackboard. What Mr. Karpasamy is doing now? He is video shooting my program. What is Mr. Ganeshan doing now? He is listening to me. So, தற்சமயம் என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த present continuous பயன்படுத்துறோம். இப்ப பாருங்க, What am I doing? I am walking. What is he doing? He is listening to me. What is she doing? She is writing something. Very good. Present continuous tense is used to refer to ongoing actions at the time of speaking or at present. Right? Next. You can also use this present continuous tense to talk about some longer actions which are in progress. Longer actions which are in progress. For example, நம்ம கேன்டீனில் போய் ஃப்ரெண்டோட டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோங்க. அப்போ அந்த ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாருன்னா, ஏதோ உங்களுக்குள்ளே பேசிகிட்டு இருக்கீங்க, அபவுட் யுவர் ரொட்டீன்ஸ் பேசிகிட்டு இருக்கீங்க. உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட நீங்கள் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்கன்னா, ஐ எம் டூயிங் பிஇ அட் தியாகராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் மதுரை. ஐ எம் டூயிங் எ நியூ ப்ரோஜெக்ட். ஐ எம் லேர்னிங் ஜப்பனீஸ். ஐ எம் ரீடிங் ஹேரி பாட்டர். இதெல்லாம் சொல்கிறீங்க. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் ரெண்டு பேரும் கேன்டீனில் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. அப்போ வந்து என்ன சொல்கிறீங்க? ஐ எம் ரீடிங் ஹேரி பாட்டர்ன்னு சொல்கிறீங்க. வி ஹவ் சீன் தட் தி ப்ரிசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் இஸ் ஆல்சோ யூஸ் டு ரிஃபர் டு லாங்கர் ஆக்ஷன்ஸ் இன் ப்ராக்ரஸ். அதை என்ன சொல்கிறேன்னு சொன்னால், ஐ எம் ரீடிங் ஹேரி பாட்டர் நவ் அப்படின்னு சொல்கிறீங்க.
And that at the time of dining along with your friend at a restaurant, you are not reading Harry Potter. But you are saying now. In English, now means today, this week, this month, this year, and even this century. So, let's understand that present continuous tense is also used to express some longer actions which are in progress at the time of speaking, right. Now, let's go to the next point. The present continuous tense is also used to indicate the events which would take place in the near future. For example, tonight I am going to the party. இன்னைக்கு நைட் நடக்க போதுங்க பார்ட்டி, நைட்டு 10 மணிக்கு, இப்போ காலையில் 8 மணி. என்ன சொல்கிறோம், இன்று இரவு நான் பார்ட்டிக்கு போகிறேன், ஆனால் ஐ எம் கோயிங் டு தி பார்ட்டி டு நைட் அப்படின்னு சொல்கிறீங்க. அதை வந்து தமிழில் வந்து கம்ப்ளீட்டாக நான் இன்று இரவு நடக்கக்கூடிய விருந்துக்கு போய்கொண்டு இருக்கின்றேன் அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்ணால் தவறாகி போகும், சரியா? அதனால் தி ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் இட் இஸ் யூஸ் டு ரிஃபர் டு அன் ஈவெண்ட் இன் தி நியர் ஃபியூச்சர். Next week, I am visiting my parents. Tomorrow, I am going to temple. Okay, so near future. இது வந்து tomorrow, next week, tonight, near future. நாளை, அப்படினா பக்கத்தில் நடக்கக்கூடிய future. சரி, இதே present continuous. எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறிப்பதற்காக பயன்படுத்தலாமா? அப்படின்னாலும் பயன்படுத்தலாம். பாருங்க, இது present continuous tense இருந்தாலும் கூட எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறிப்பதற்காகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் பிஇ படிச்சுட்டு இருக்கீங்க செல்வா, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, சார் ஐ எம் டூயிங் மை மாஸ்டர்ஸ் இன் த யூஎஸ்ஏ நெக்ஸ்ட் இயர். டாக்டர் மன்மோகன் சிங் இஸ் மீட்டிங் மிஸ்டர் ஒபாமா நெக்ஸ்ட் மந்த். ஐ எம் கெட்டிங் பிளேஸ் இன் ஹனிவெல் சார். டெஃபினட்டா இந்த ஈவெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிக செட்டர்னிட்டி இருக்கும். ஸோ தி ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் இஸ் ஆல்சோ யூஸ் டு எக்ஸ்பிரஸ் தி ப்ரீ பிளான்ட் ஃபியூச்சர் ஈவெண்ட்ஸ். எதிர்காலத்தில் திட்டமிட்டு நடக்கக்கூடிய செயல்களை குறிப்பதற்காகவும் இந்த ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. நெக்ஸ்ட் வீக் ஐ ஆம் கோயிங் டு சென்னைன்னு சொல்லலாம், நெக்ஸ்ட் இயர் ஐ எம் ஃப்ளைங் டு சிங்கப்பூர்னு சொல்லலாம். ஏன்னா திட்டமிட்டு எல்லாம் ஏர் டிக்கெட்லாம் புக் பண்ணியாச்சு, அடுத்த 2 மாதத்தில் போகிறோம், அதனால தாராளமாக சொல்லலாம், ரைட். இப்போ வந்து இதுக்கு ஹெல்பிங் வேர்ட்ஸ் என்னன்னு பார்க்கணுங்க. சிம்பிள் ப்ரெசன்ட்டில் கோ, கோஸ் அப்படின்னு மட்டும்தான் மெயின் வெர்பு தான் பார்த்தோம். சோனா, மெயின் வெர்புனா என்னையா? மெயின் வெர்புனா ஆக்ஷன் வேர்டு. மெயின் வெர்புனா ஆக்ஷன் வேர்ட், ஒரு வினையை குறிக்கக்கூடிய சொல், வினை சொல். எக்ஸலன்ட் பா. இப்போ ஹெல்பிங் வேர்ப்ஸ் ப்ரெசன்ட் சிம்பிளில் இல்லை, ஆனால் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்கா? இருக்கு. என்ன இருக்கும்? முதல் நம்ம ஸ்ட்ரக்சரை பார்க்கலாம். ஸ்ட்ரக்சரை பார்க்கும்போது ஐ எம் கோயிங், நான் போய்கொண்டு இருக்கின்றேன். வி ஆர் கோயிங், நாங்கள் போய்கொண்டு இருக்கின்றோம். You are going, நீ போய்கொண்டு இருக்கின்றாய், நீங்கள் போய்கொண்டு இருக்கின்றீர்கள். He is going, she is going, it is going. He வந்து செல்வாவாக இருக்கலாம், she வந்து மீனாவாக இருக்கலாம், சரியா? மீனா இஸ் கோயிங் அப்படின்னு சொல்லலாம். இங்கே தே ஆர் கோயிங். இந்த ஸ்ட்ரக்சர்ஸை பார்க்கும்போது நம்ம என்ன மெயின் வெர்போட என்ன ஹெல்பிங் வெர்ப்ஸ் யூஸ் பண்ணுறோம் தெரியுதா உங்களுக்கு? எக்ஸலண்ட், இஸ், ஆம், ஆர், வெரி குட், வெரி குட். இப்போ பாருங்க, அஃபிர்மேட்டிவ். அஃபிர்மேட்டிவ்னா என்ன பார்த்தோம்? உடன்பாட்டு வாக்கியம். ஐ எம் கோயிங், ஐ எம் நாட் கோயிங் நெகட்டிவ். வி ஆர் கோயிங், வி ஆர் நாட் கோயிங் நெகட்டிவ். யூ ஆர் கோயிங் அஃபிர்மேட்டிவ், யூ ஆர்இன்ட் கோயிங் நெகட்டிவ். ஸ்போக்கன் இங்கிலீஷில் சொல்லும்போது யூ ஆர்இன்ட் கோயிங் அப்படின்னு சொன்னால் போதும். ரிட்டனில் வந்து யூ ஆர் நாட் கோயிங் எழுதலாம். Spoken English, to make it very natural, to make it very colloquial, we contract helping verbs. You aren't going, right? I am Rajaram. Similarly, he isn't going, she isn't going, it isn't going,
they aren't going right. இப்போ டைம் வேர்ட்ஸ் இதுக்கு என்ன யூஸ் பண்ணலாம்? இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் அப்படின்னா அதனுடைய காலத்தை குறிக்கக்கூடிய டைம் வேர்ட்ஸ் என்ன யூஸ் பண்ணலாம்? நவ், எக்ஸலண்ட், அட் ப்ரெசன்ட், அட் திஸ் மூமெண்ட், ரைட், நவ், அட் ப்ரெசன்ட், அட் திஸ் மூமெண்ட், ஐ ஆம் லிசனிங் டு யூ நவ், ஹீ இஸ் ரைட்டிங் அட் திஸ் மூமெண்ட், ஹீ இஸ் கோயிங் அட் திஸ் அட் ப்ரெசன்ட். ஓகே, ஸோ டைம் வேர்ட்ஸ் வந்து ப்ரெசன்ட் கண்டினியூஸுக்கு நவ், அட் ப்ரெசன்ட், அட் திஸ் மூமெண்ட். புரியுதா? எக்ஸலண்ட், ரைட். நவ் லெட்ஸ் கோ டு தி தேர்ட் டென்ஸ் இன் ப்ரெசன்ட், ஐ மீன் டென்ஸ். தேர்ட் டென்ஸ் இஸ் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட், இந்த டென்ஸ் வந்து ரொம்ப முக்கியங்க. நார்மலாக இந்த 12 டென்சஸில் ப்ரெசன்ட் சிம்பிள், ப்ரெசன்ட் கண்டினியூவஸ், ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் ரொம்ப முக்கியமான டென்சஸ். நிறைய நேரங்களில் நம்ம வந்து அதிகமாக யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நம்ம பார்க்க என்ன ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்னா அதனுடைய ஃபங்க்ஷன் என்ன, அதனுடைய யூஸ் என்னன்னு பார்க்கலாம். தி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இஸ் கால்ட் இமீடியேட் பாஸ்ட் ஈவெண்ட், ரீசன்ட் பாஸ்ட் ஈவெண்ட், ஆர் ப்ரீ ப்ரெசன்ட், ரைட். இமீடியேட் பாஸ்ட் டென்ஸ் ஆர் ரீசன்ட் பாஸ்ட் டென்ஸ் ஆர் ப்ரீ ப்ரெசன்ட் டென்ஸ். ஏன் அப்படின்னு சொன்னால், இமீடியேட் பாஸ்ட்னா என்ன, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால். ரீசன்ட் பாஸ்ட்னா என்ன, சற்று முன்னால். அதான் ப்ரீ ப்ரெசன்ட். சரியா? நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு இமீடியேட் பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, ரீசன்ட் பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, ப்ரீ ப்ரெசன்ட் டென்ஸ். ப்ரீனா என்ன, முன்னால். ப்ரீ ப்ரெசன்ட், ப்ரெசன்ட்டுக்கு முன்னால் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. ஸோ லெட் மீ டெல் யூ நவ், தி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இஸ் யூஸ் டு எக்ஸ்பிரஸ் அன் இமீடியேட் பாஸ்ட் இவெண்ட் விச் டு பிளேஸ் அட் அன் அன்ஸ்பெசிஃபைட் டைம். இதில் வந்துங்க இன்டெஃபினைட் டைம் எப்போன்னு சொல்லவே கூடாது. The time expression is not at all necessary in present perfect tense, right? When you use present perfect tense, you shouldn't use time expressions like yesterday, last week, one day, when I lived in Japan, during the moment, in 1996, in 2012, அப்படின் சொல்லவே கூடாதுங்க. Time expression shouldn't be used இன் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துங்க லெட்டர் ஆஃப் அப்ளிகேஷன் எழுதும்போது ஐ ஹாவ் கம்ப்ளீட்டட் மை பி டிகிரி இன் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் ஃப்ரம் தியாகராஜர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் இன் 2013 அப்படின்னு போடுவாங்க. தப்பு. ஏன்னா அஸ் ஐ டோல்டு யூ ஆல்ரெடி, தி ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் ஷுடின் refer to any time expression, shouldn't pinpoint any time in the past. யூஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஜென்ரலாக சொல்லலாம் லாஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லலாம், அது கூட சொல்லக்கூடாது. லாஸ்ட் வீக்னு வந்து இங்கே எதாவது சொல்லக்கூடாதுங்க. ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் டைம் எக்ஸ்பிரஷன்ஸ் வரக்கூடாது. ஓகே, நவ் லெட்ஸ் கோ டு தி செகண்ட் பாயிண்ட். திஸ் இஸ் யூஸ் டு ரிஃபர் டு அன் ஆக்ஷன் விச் ஐ வில் எக்ஸ்பிளைன் வித் அ ஸ்மால் டயக்ராம். This is present tense, present. This is past. This is future. Right? So here. So this present perfect tense, you used to refer to an action which started in the past and continues up to the moment of speaking. Up to the moment of speaking. பாருங்க, ப்ரெசென்ட்டுக்கு முன்னாடி பாஸ்ட்ல ஆரம்பிச்சு பேசிக்கிட்டு இருக்க டைம் வரைக்கும் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை குறிப்பதற்கும் இந்த ப்ரெசென்ட் பர்ஃபெக்ட் பயன்படுத்துகிறோம். அது எப்படின்னு சொன்னால், ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஐ ஒர்க் இன் திஸ் காலேஜ் ஃபார் த லாஸ்ட் 20 இயர்ஸ். ஐ ஒர்க் இன் திஸ் காலேஜ் ஃபார் த லாஸ்ட் 20 இயர்ஸ். ஐ லேர்ன் ஜாப்பனீஸ் ஃபார் த லாஸ்ட் 6 மந்த்ஸ். I started working in this college in 1990. இந்த இடத்துல ஆரம்பிச்சிச்சு, இது வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Sometimes this action may probably go into future as well. ஃபியூச்சருக்கும் போகலாம். அதனால்
This present perfect tense is used to refer to an action which began in the past and has continued up to the moment of speaking, and that action may probably go into the future as well. இதுக்கு சொல்லுங்க பார்க்கலாங்க, immediate past events at an unspecified time அப்படினு சொல்லணும். Examples நான் சொல்றேன் பாருங்க. For example, where is Kumar? Sir, Kumar has gone to canteen just now. He has entered the class just now. Okay. Jensi, have you brought your assignment notebooks? Yes, sir, I have brought my assignment notebooks. Have you brought your uniform? Yes, sir, I have brought my uniform. Has he submitted his assignment notebook? Yes, sir, he has submitted his assignment notebook. Very good. These events are immediate past events. Immediate past events. We have seen example for this. Next one, let's talk about another function. The present perfect is also used to express some experiences. I have lived in France. I have seen the movie Indran once. I have met Sachin once. I have never traveled by train. So, இந்த மாதிரி அனுபவங்களை பேசுறதுக்கும் present perfect பயன்படுத்துறோம். இப்ப I have seen the movie once அப்படின்னா என்ன அர்த்தம், ஒரு முறை நான் திரைப்படத்தை பார்த்திருக்கின்றேன். I have never traveled by train அப்படின்னா என்ன அர்த்தம், நான் ட்ரெயின்ல இதுவரைக்கும் போனதில்லை. அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பீரியன்ஸை பேசுறதுக்கும் இந்த மாதிரி present perfect tense பயன்படுத்துறோம். Then we can go to the next point. Accomplishments அப்படின்னா என்ன, achievements. Very good. So this tense is also used to refer to accomplishments of human beings or individuals. Nama accomplishment enna, man has stepped on the moon, man has discovered that there is a water on the moon, the doctors have invented medicines even for deadly diseases. Very good. The scientists have split the atom. இந்த மாதிரி ஒரு சாதனைகளை மனிதன் நிலவில் இறங்கி இருக்கின்றான், மனிதன் நிலவில் தண்ணீர் இருப்பதை கண்டுபிடித்திருக்கின்றான். இந்த மாதிரி சொல்றது கூட நம்ம present perfect tense பயன்படுத்துறோம். Another one, uncompleted actions. Uncompleted actions. Even you can use this present perfect to express some uncompleted actions. She hasn't completed the assignment. She hasn't come in uniform. He hasn't constructed the building yet. Joe hasn't still come. Right? So that we can use this present perfect to designate some accomplishments of individuals and humanity, right? And uncompleted actions, I have given you some examples. Now let's go to the structures. I have gone, naan poirukindren. We have gone, naangal poirukindrom. I haven't gone, we haven't gone. You have gone, you haven't gone. He has gone, he hasn't gone. They have gone, they haven't gone. இப்ப affirmatives, negatives பார்த்தாச்சு. இப்ப helping verbs இதுக்கு என்ன யூஸ் பண்றோம், present continuous-க்கு என்ன யூஸ் பண்ணோம் சொல்லுங்க. Can you tell me what are the helping verbs which are used in present continuous tense? Is, am, are. Very good. Similarly, you would have understood that I have used the helping verbs like have and has, right? Okay, இப்ப affirmative பார்த்துட்டோம், negative பார்த்துட்டோம், interrogative பார்ப்போம். அவன் வந்திருக்கின்றானா அப்படின்னு கேட்கணும். Has he come to the class? Has he gone to the canteen? Have they brought the assignment notebooks? இது வந்து question, right? இதுக்கு time words என்ன? What are the words which are used to refer to the time of present perfect? Recently, just now, yet, so far he hasn't completed,
Just now he has gone to the canteen. Recently I been to Taj Mahal. In the long time words. Ipa, we have seen all these tenses. Right? Okay, ipa, innonu solla. You would have gone to Taj Mahal long back. Taj Mahal ku vandu or 10 years munadi poirupinga. But you say, I have gone to Taj Mahal. Abin solla. Yen abin sonna? ஒரு இறந்த காலத்திலே ஒரு நிகழ்வு நடந்திருந்தாலும் கூட அந்த நிகழ்வுக்கு அந்த நிகழ்ச்சிக்கு தற்சமயம் தொடர்பு இருந்தால் அந்த நிகழ்ச்சியை வந்து பிரசன்ட் பெர்ஃபெக்ட்ல சொல்லலாம். ஃபார் எக்ஸாம்பிள், வந்து நீங்க வந்து யூஎஸ் போறதுக்காக ஒரு டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்க 3 மாசத்துக்கு முன்னாடி. அந்த டிக்கெட்டை எங்கேயோ வச்சுட்டீங்க, நீங்களும் டிக்கெட் பத்திரமா இருக்குன்னு நினைச்சிட்டு ஏர்போர்ட் போயிருங்க. யூ ஆர் அபவுட் டு போர்ட் தி ஏரோப்ளைன். The checker is asking for your ticket now. Now only you come to understand the ticket is missing. How do you say ticket illa ungatta? Eppadi solanum? Adu vandu 3 maasathukku munadi book panna ticket 2 maasathukku munadi thoranjirukkalam. Neenga ticket book pannaike thoranjirukkalam. Oru past event dhaan adu. Neenga eppadi solluvinga? I lost my ticket na solluvinga? Solla koodad. I will lost my ticket appadi dhaan sollanum. Yen appdin sonna the ticket is very important at the time of speaking. It has an impact, it has an effect, it has relevance at the time of speaking. அதனால இறந்த காலத்திலே ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தாலும் கூட அந்த நிகழ்ச்சிக்கு நிகழ்காலத்திலே தொடர்பு இருந்தால் அந்த நிகழ்வையும் பிரசன்ட் பெர்ஃபெக்ட்ல சொல்லலாம். சரியா? ஓகே. மனோஜ், வேர் இஸ் யுவர் ஃபாதர் ஒர்க்கிங்? சார், மை ஃபாதர் இஸ் ஒர்க்கிங் இன் யூ மீன் தட் யூ சே தட் யுவர் ஃபாதர் இஸ் ஒர்க்கிங் இன் எல்ஐசி? எஸ் சார், ரைட். மனோஜ் சேஸ் தட் ஹிஸ் ஃபாதர் இஸ் ஒர்க்கிங் இன் எல்ஐசி. மனோஜ், ஹவு லாங் ஹேஸ் யுவர் ஃபாதர் பீன் ஒர்க்கிங்? ஹவு லாங் ஹேஸ் யுவர் ஃபாதர் பீன் ஒர்க்கிங்? Your father has been working in LIC for the last 10 years. Very good. If Manoj says that his father is working in LIC for the last 10 years, it is grammatically wrong. Here, past, present, future. So his father started working in LIC, right? At some specific time in the past. Still he is working. Tomorrow also he is going to work. அதனால present perfect continuous tense அப்படினு சொன்னா ஒரு நிகழ்ச்சி கடந்த காலத்திலே ஆரம்பித்திருந்தாலும் கூட நிகழ்காலத்திலும் நடந்து கொண்டு நாளையும் தொடரவிருக்கின்ற அந்த நிகழ்ச்சியை சொல்ல விரும்பும் பொழுது present perfect continuous சொல்லணும். I told you already, I've been working in this college for the last 20 years. I've been waiting before the chamber of the head of the department for the last 20 minutes. Right? He has been video shooting for the last 30 minutes. It's okay. So, present perfect continuous, நீங்க சொல்லும்போது, ஒரு பழைய காலத்து எம்ஜிஆர் படம் ஒன்று இருக்கு. நேற்று, இன்று, நாளை, இதை மறக்க வேண்டாம். என்னுடைய பிளஸ் டூ வாத்தியார் இப்படி தான் சொல்லிக் கொடுத்தார். நேற்று ஒரு நிகழ்ச்சி ஆரம்பித்து இன்றும் நடந்து கொண்டிருந்து நாளையும் அந்த நிகழ்ச்சி நடக்கவிருப்பதாக இருந்தால் நிச்சயமா அதை பிரசன்ட் பெர்ஃபெக்ஷன் சொல்லணும். நீங்க வந்து ஒரு இடத்துல ஒரு அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்கீங்க, உன் ஃப்ரெண்டு கேட்குறேன், டே ஹவு லாங் ஹவ் யூ பீன் ரைட்டிங் திஸ் அசைன்மெண்ட்? நீங்க என்ன சொல்லணும்னா, ஐ பீன் ரைட்டிங் திஸ் அசைன்மெண்ட் ஃபார் த லாஸ்ட் 30 மினிட்ஸ். ஐ பீன் டூயிங் திஸ் ப்ராஜெக்ட் ஃபார் த லாஸ்ட் 30 டேஸ் அப்படின்னு சொல்லணும். I am doing this project for the last 30 days. சொல்லக்கூடாது. இதில் இந்த present perfectலையும் present perfect continuous லையும் முக்கியமான ரெண்டு phrases நம்ம தெரிஞ்சுக்கிறணும். Since,
Since 1990, I told you, for the last 20 years, for the last 20 years, for the last 20 years, since when the point of time, since June 1990, since Monday, since 10 o'clock, point of time, or particular point, for the last 10 years, the last 30 minutes, the last 20 minutes, duration. So, present perfect, present perfect continuously, use pannakoodiya time words, since plus point of time, for plus duration, Prida, good, okay. Ipa, idhukku pogalam, helping verbs, idhukku enna use pannom, present perfectly enna use pannom, have, has, idhukku adhe have use pannom, has use pannom, plus been, abdin oru vaarthai use pannom, have or has been, enna continuous tense, been, abdin use pannom, the has inge use pannom, third person singular, present simple la he goes, present continuous tense la he is going, present perfect la he has gone, present perfect continuous la he has been going. So third person singular ku munnadi has use pannano, idhula helping verbs undu have, has, been use pannano. Ipa paarenga, I have been going, adu affirmative, negative enna, I haven't been going, we haven't been going, affirmative vandu, we have been going, you have been going, you haven't been going, he has been going, she has been, hasn't been going, they have been playing, they haven't been playing. Ippa affirmative paathaachu, negative paathaachu, interrogative paakkanum adukku, has she been working, have you been waiting, adha interrogative. Already time words paathom, enna time words paathom, since plus point of time, for plus duration, ipa present paathach. Ipa marudiyum sum pannalam, ena sila nerangal la vandu nama tamil la sonna adu correct ah irukum, simple present, present continuous, present perfect, present perfect continuous. Sari, idhukku paakalanga, tamilaye solren, naan pogiren, present simple or simple present, present continuous enna, naan poi kondu irukkiren, what are you doing, I am writing, naan poi kondu irukkiren, present perfect, naan poirukiren, present perfect continuous ku vandu amma tamil la vandu equivalent translation kedaiyadu, seriya, naan pogiren, naan poi kondirukiren, naan poirukiren, naan varugiren, naan vandu kondirukiren, naan vandirukiren, adha puriyuda, very good. Now let's go to now let's go to learn about past tenses. First of all, simple past or past simple. Sariya, past na enna, present na nigalkalam, past na enna, kadantha kalam, very good, kadantha kalam, mudindu pona kalam appdin artham. Sariya, past na kadantha, mudindu pona appdin artham. இப்ப simple past எதுக்கு யூஸ் பண்ணுவோம், இட் இஸ் யூஸ் டு ரிஃபர் டு சம் டெஃபினிட் பாஸ்ட் ஈவென்ட்ஸ், டெஃபினிட் பாஸ்ட் ஈவென்ட்ஸ், பிரசன்ட் பர்ஃபெக்ட்ல என்ன பார்த்தோம், தி பிரசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் இஸ் யூஸ் டு எக்ஸ்பிரஸ் இன்டெஃபினிட் ஈவென்ட்ஸ் இன் தி பாஸ்ட் அப்படின்னு பார்த்தோம், அதுல வந்து டைம் எக்ஸ்பிரஷன்ஸ் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு பார்த்தோம். இங்க சிம்பிள் பாஸ்ட்ல
டெஃபினட்டா கடந்த காலத்திலே ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே நடந்து முடிந்த செயல்களை சொல்லுவதற்காகத்தான் இதை பயன்படுத்துகிறோம்ப்பா. எப்படின்னு சொன்னால் டெஃபினட் பாஸ்ட் இவெண்ட், எஸ்டர்டே ஐ வென்ட் டு சென்னை, லாஸ்ட் இயர் ஐ ஸ்டடிட் அட் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் காரியாபட்டி, சொன்னீங்கல்ல லாஸ்ட் மந்த் வி பிளைட் கபடி, லாஸ்ட் இயர் என்ன நடந்துச்சு நம்ம கபடி விளாண்டோம், லாஸ்ட் மந்த் ஐ வென்ட் டு சென்னை, ஹீ வென்ட் டு சென்னை, யூ வென்ட் டு சென்னை, லாஸ்ட் மந்த் நம்ம சென்னைக்கு போனோம், லாஸ்ட் இயர் ஐ ஸ்டடிட் அட் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் காரியாபட்டி, ஐ ஸ்டடிட் அப்படின்னு சொல்லணும். சில சமயத்தில் நம்ம பசங்க என்ன சொல்லுவாங்க, செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் கொடுக்க சொல்கிறப்ப சொல்லுப்பா அப்படின்னு சொல்லுவேன், அவன் என்ன சொல்லுவான், லாஸ்ட் இயர் அப்படின்னு சொல்லிடுவான், ஐ ஆம் ஸ்டடிட் அப்படின்னுவான், ஐ ஹாவ் ஸ்டடிட் அப்படின்னு சொல்லுவான். இது வந்து சுத்தமான ஒரு இறந்தகான நிகழ்ச்சி. அதனால என்ன சொல்லணும்னா, லாஸ்ட் இயர் ஐ கம்ப்ளீட்டட் மை பிளஸ் டூ அட் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல் காரியாபட்டி, ஆர் லாஸ்ட் இயர் ஐ ஃபினிஷ் மை பிளஸ் டூ ஐ ஸ்டடிட் அட் கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல். இது வந்து தெளிவாக டெஃபினேட் பாஸ்ட் இவெண்ட்ஸை சொல்லணும், டெஃபினேட் பாஸ்ட் இவெண்ட்ஸ் சொல்லணும், நடந்து முடிந்த செயல்களை சொல்லணும். சில சமயத்தில் சீரீஸ் ஆஃப் பாஸ்ட் இவெண்ட்ஸ் தொடர்ச்சியாக நடந்திருக்கும் அந்த நிகழ்ச்சிகளையும் சொல்லுவாங்க. எப்படின்னா, தி சீஃப் கெஸ்ட் அரைவ் ஃப்ரம் தி ஏர்போர்ட் அட் 8 PM, செக்ட் இன்டு தி ஹோட்டல் அட் 9 PM, and he met all his friends at 10 pm அப்படி சொல்லலாம். தொடர்ச்சியாக நடந்த நிகழ்வுகளை சொல்வதற்கும் கூட இந்த சிம்பிள் பாஸ்ட் பயன்படுத்தப்படுகிறது. இது வந்து இன்னொரு முக்கியமானது இருக்குங்க, கண்டிஷனல் டென்ஸ். கண்டிஷனல் டென்ஸ் செகண்ட் டைப்ல யூஸ் பண்ணலாம். கண்டிஷனல் டென்ஸ் அப்படின்னு ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், If I study well, I will pass. If I study well, I will pass. அது வந்து கண்டிஷனல் ஒன், நான் நன்றாக படித்தால் தேர்ச்சி அடைவேன். கண்டிஷனல் டென்ஸ் ஒன், அது வந்து லைக்லி கண்டிஷன், நடக்கக்கூடிய ஒரு கண்டிஷன். செகண்ட் கண்டிஷன் என்ன, செகண்ட் கண்டிஷன் என்ன, If I studied well, I would pass. இது வந்து தமிழில் வந்து கரெக்டாக டிரான்ஸ்லேஷன் கிடையாது. மறுபடி வந்து இது கண்டிஷன் பே அப்படின்னா என்ன பேர் அப்படின்னா, இது வந்து அன்லைக்லி, நடக்கக்கூடாத, நடப்பதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி, பட் இட் இஸ் பாசிபிள், என்னைக்காவது நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இஃப் ஆல் தி போலார் ஐஸ்கேப்ஸ் மெல்டட், இந்த எல்லா போலார் ஐஸ்கேப்பும் வந்து மெல்ட் ஆகிறது ரொம்ப சிரமம், இம்ப்ராபபிள் பட் லைக்லி, என்னைக்காவது ஒரு நடக்கும், சரியா? அதனால இந்த மாதிரி கண்டிஷனல் டென்ஸில் வந்து அந்த இப் கிளாஸில் வந்து யூஸ் பண்ணுவோம். இஃப் ஆல் தி போலார் ஐஸ்கேப்ஸ் மெல்டட், ரைட், இட் வுட் பி எ கிரேட் டிசாஸ்டர், ஓகே, அந்த மாதிரி சொல்கிறது உண்டு. இப்போ வந்து இஃப் தி மங்கி சடன்லி என்டர் த கிளாஸ், குரங்கு வந்து நம்ம கிளாஸ்க்குள்ளே வராது, ஆனால் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மங்கி சடன்லி என்டர் தி கிளாஸ், அந்த மாதிரி கண்டிஷனல் டென்ஸ் வந்து யூஸ் பண்ணுறதுக்கும் இந்த சிம்பிள் பாஸ் பயன்படுத்துகிறோம். இன்னொன்று வந்து ரிப்போர்ட்டட் ஸ்பீச்சில் இந்த சிம்பிள் பாஸ் பயன்படுத்துவோம். ஹீ செட் ஐ கோ டு சென்னை, அதை இது டைரக்ட் ஸ்பீச். ஹீ செட் ஐ கோ டு சென்னை, டைரக்ட் ஸ்பீச். இதை ரிப்போர்ட்டட் ஸ்பீச் எப்படி மாற்றுவேன், இன்டைரக்ட் எப்படி மாற்றுவேன், ஹீ செட் தட் ஹீ வென்ட் டு சென்னை, அந்த மாதிரி வரும்போது இந்த சிம்பிள் பாஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ லெட்ஸ் சம் அப். The simple past is used to express definite past events which took place at a particular point of time in the past. This simple past is also used to express a series of continuous past events. This simple past is also used to express something in conditional tense too. Conditional tense too. Apart from this, it is also used to express some past habits. When I was a child, I played piano. When I was a school student, I walked 2 miles every day to Thonugal. So that is a past habit. Na vandu chinna payana irukumbodhu Thonugal nu oru gramathukku 2 mile thenum nadandhu poven,
அது ஒரு பாஸ்ட் ஹேபிட். ஸோ வென் ஐ வாஸ் அ ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஐ வாக் 2 miles எவ்ரி டே, அந்த மாதிரி பாஸ்ட் ஹேபிட்ஸ் சொல்றதுக்கும் சிம்பிள் பாஸ்ட் பயன்படுத்துகிறோம். இப்போ நம்ம ஸ்ட்ரக்சருக்கு வருவோம். ஐ வெண்ட், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஐ வெண்ட், வி வெண்ட், யூ வெண்ட், ஹீ வெண்ட், சி வெண்ட், இட் வெண்ட். நீ ஒரு கேள்வி கேட்கலாம், என்ன சார் ப்ரெசன்ட் சிம்பிளில் வந்து ஹீ கோஸ்ட்னு போட்டீங்க சார், இந்த இடத்துல யூ வெண்ட்டு தான் சொல்கிறீங்க, இந்த இடத்துல ஹீ வென்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடாதா சார் அப்படின்னு கேட்கலாம். அப்படி ஒரு வேர்டே கிடையாது, சரியா? அதனால் இந்த பாஸ்ட் டென்ஸில், சிம்பிள் பாஸ்டில் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஹீ வெண்ட், ஷீ வெண்ட், இட் வெண்ட், அப்படியா? இது அதே மாதிரி தே வெண்ட் தான். இது வந்து நெகட்டிவ் எப்படி சொல்கிறது? ஐ வெண்ட். இப்போ வெண்ட்டை வந்து எப்படி பிரிக்கிறது? தயிர், பாலுக்குள்ள தயிர் இருக்கும், வெண்ணெய் இருக்கும். அதே மாதிரி இந்த வெண்ட்ன்ற ஒரு பாஸ்ட் ஃபார்மில் நிச்சயமாக டிட் வந்து உள்ளே இருக்குது. இதை பிரித்தா டிட் ப்ளஸ் கோ. அதே சமயத்தில் கோ அப்படின்றது பிரித்தா டூ ப்ளஸ் கோ. அப்போ ஐ கோ அப்படின்னா அஃபர்மேட்டிவ், ஐ டூ நாட் கோ அப்படின்றது நெகட்டிவ். இங்கே ஐ வெண்ட் அப்படின்றது அஃபர்மேட்டிவ், ஐ டிட் நாட் கோ அப்படின்றது நெகட்டிவ். அதே மாதிரி வி வெண்ட், வி டிட் நாட் கோ அப்படின்றது நெகட்டிவ், சரியா? இப்போ அஃபர்மேட்டிவ் பார்த்தாச்சு, நெகட்டிவ் பார்த்தாச்சு. இப்போ க்வெஸ்சன் கேட்கணும், நேற்று கோவிலுக்கு போனாயா, நேற்று கோவிலுக்கு போனாயா எப்படி கேட்ப? டிட் யூ கோ டு தி டெம்பிள், வெரி குட். டிட் யூ கோ டு தி டெம்பிள் எஸ்டர்டே அப்படின்னு கேட்கணும், சரியா? ரைட். இதுக்கு டைம் வேர்ட்ஸ் என்ன? பாஸ்டில் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை சொன்னால் எல்லாமே யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே பார்த்துருக்கோம் நம்ம, எஸ்டர்டே, லாஸ்ட் வீக், லாஸ்ட் மந்த், இன் ஜூன் 2013 ஆன் மண்டே, அந்த மாதிரி பாஸ்டில் ஒரு பர்டிகுலர் டைமை சொல்லக்கூடிய எல்லா வேர்ட்ஸுமே டைம் வேர்ட்ஸாக இதில் யூஸ் பண்ணலாம். ஓகே, நவ் சிம்பிள் பாஸ்ட் இஸ் வெரி கிளியர். ஓகே, நவ் லெட்ஸ் கோ டு தி செகண்ட் டென்ஸ் இன் தி பாஸ்ட். பாஸ்ட் கண்டினியூவஸ், பாஸ்ட் கண்டினியூவஸ், பாஸ்ட் கண்டினியூவஸ். சரி, பாஸ்ட்னா என்ன பார்த்தோம் நம்ம? கடந்த காலம் அப்படின்னு பார்த்தோம். கண்டினியூவஸ்னா என்ன பார்த்தோம்? தொடர்ச்சியாக. வேற எதுவும் வேர்டு இருக்கு அதுக்கு? தொடர்ச்சியாகன்னு சொல்லக்கூடிய எதுவும் வேர்டு இருக்கா? ப்ரோக்ரெசிவ், வெரி குட். ப்ரோக்ரெசிவ், இன் ப்ராக்ரெஸ் அப்படின்னு சொல்லணும். அப்போ இப்போ பார்க்க போகிறது வந்து பாஸ்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் வந்து எங்கே யூஸ் பண்ணுறோம். சரி, ஓகே. இப்போ ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் எங்கே யூஸ் பண்ணுறோம்? யூ ஆர் ரைட்டிங் நவ், ஹீ இஸ் லிசனிங் டு மீ நவ், தே ஆர் சிட்டிங் நவ், ரைட்? ஸோ அவன் எழுதி கொண்டிருக்கின்றான், அவள் பாடிக்கொண்டிருக்கின்றான், அவர்கள் கவனித்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயம் அது ப்ரெசன்ட் கண்டினியூவஸ். சரிங்க, பாஸ்ட் கண்டினியூவஸ்னால் என்ன வரும்? நிகழ்காலத்திலே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களை சொல்வதற்காக ப்ரெசன்ட் கண்டினியூவஸ். அப்போ பாஸ்ட் கண்டினியூவஸ் என்ன வரும்? இறந்த காலத்திலே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருந்த செயல்களை குறிப்பதற்காக பாஸ்ட் கண்டினியூவஸ் பயன்படுத்தப்படுகிறது. சரி, டுடே யூ ஆர் ரைட்டிங், எஸ்டர்டே திஸ் டைம் வாட் வர் யூ டூயிங், எஸ்டர்டே திஸ் டைம் ஐ வாஸ் வாட்சிங் டெலிவிஷன், எஸ்டர்டே திஸ் டைம் she was reading newspapers, right? So past continuous nunna neethu appdin sonna adula or point of time, neethu idhe nerathil naan television paathukondirundhen andha mari solradhu. Ipo for example inno onnu vandhu, for example when I was watching television, watching tv, the telephone rang. நான் நேற்று டிவி பார்த்து கொண்டிருந்த பொழுது டெலிபோன் மணி அடித்தது. When I entered home, when I returned home, நான் வீட்டுக்கு திரும்பிய பொழுது, இது என்ன டென்ஸ்? இது என்ன டென்ஸு? ரேங் அப்படின்றது சிம்பிள் பாஸ்ட். When I entered home, when I returned home, ஓகே, மை சில்ட்ரன் வேர் வாட்சிங் டெலிவிஷன், அது வந்து பாஸ்ட் கண்டினியூவஸ்.
நான் வீட்டுக்கு போன பொழுது எனது குழந்தைகள் டிவி பார்த்து கொண்டிருந்தார்கள். ரைட், வென் த டீச்சர் என்டர் தி கிளாஸ் ரூம், ஆசிரியர் வகுப்புக்குள்ளே நுழைந்த போது, அது சிம்பிள் பாஸ் நுழைந்த பொழுது, த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் ரைட்டிங் தி அசைன்மெண்ட் ஆர் த ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் டூயிங் சம் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், அவர்கள் அசைன்மெண்ட்ஸ் எழுதி கொண்டிருந்தார்கள், எக்ஸ்பெரிமெண்ட் செய்து கொண்டு இருந்தார்கள். அதான் வந்து பாஸ்ட் கண்டினியூவஸ். இப்போ இன்னொன்று கூட சொல்லுவாங்க, இந்த பாஸ்ட் கண்டினியூவஸ் வந்து ஒரு இறந்த காலத்திலே ஒரு நிகழ்ச்சி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கும், அந்த நிகழ்ச்சியை வந்து இன்னொரு நிகழ்ச்சி வந்து இன்டரப்ட் பண்ணும். ஃபார் எக்ஸாம்பிள், வென் தி எலக்ட்ரீஷியன் வாஸ் ரிப்பேரிங் தி ஃபால்ட்டி கேபிள், அவர் வந்து ஃபால்ட்டி கேபிளை வந்து ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தபோது, ஹீ எக்ஸ்பீரியன்ஸ்ட் அன் எலக்ட்ரிக் ஷாக், அப்போ அந்த ஃபால்ட்டி கேபிளை சரி பண்ணிக்கிட்டே இருக்காரு, டக்குன்னு ஒரு ஷாக் அடிக்குது. அப்போ தி பாஸ் கண்டினியூவஸ் டென்ஸ், ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் லிசன் டு மீ, தி பாஸ் கண்டினியூவஸ் டென்ஸ் இஸ் யூஸ் டு ரிஃபர் டு ஓகே an action that was progress in the past until it was interrupted by another short event in the past, right? Okay, so when the electrician was repairing a faulty cable, he experienced an electric shock. When I was walking along the road, right, I found a gold coin. So when I was walking along the road, okay, I found a gold coin. Okay, now let's go to the next sense. All right, before going to the next tense, you know, let us find out. I was walking along the road, we were walking along the road, you were watching television, he was watching television, she was watching television, it was running, they were watching television. இப்ப helping words என்ன வருது? Were அப்படினு வருது. ப்ளூரலுக்கு வேர் வரும், சிங்குலருக்கு வாஸ் வரும். வாஸ் அல்லது வேர். இப்ப பாசிட்டிவ் வந்து ஐ வாஸ் வாட்சிங் டெலிவிஷன், நெகட்டிவ் வந்து ஐ வாசன்ட் வாட்சிங் டெலிவிஷன், யூ வேர் வாட்சிங் டெலிவிஷன், நெகட்டிவ் வந்து யூ வேரன்ட் வாட்சிங் டெலிவிஷன். ஓகே, ஸோ இன்டராகேட்டிவ், was he running along the road, right? Were they listening to you, right? அந்த மாதிரி கேட்கலாம், right? Okay, so time words அப்படினு சொன்னா, yesterday this time, right, yesterday at 10 o'clock, அந்த பாஸ்ட்ல ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் அப்படி சொல்லி, நேற்று இதே நேரம் நான் பாடல் கேட்டுக்கொண்டிருந்தேன், நேற்று இதே நேரம் நான் இன்டர்நெட் சர்ச் ப்ரௌஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அப்படி சொல்றதுக்காக தான் இந்த பாஸ்ட் கண்டினியூவஸ் டென்ஸ் பயன்படுத்தப்படுகிறது. நவ் லெட்ஸ் கோ டு தி அனதர் டென்ஸ், தட் இஸ் பாஸ்ட் பெர்ஃபெக்ட். பாஸ்ட் பெர்ஃபெக்ட் இது வந்துங்க ஜென்ரலா வந்து அவ்வளவு இம்பார்ட்டன்ட் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு பேர் வந்து பிஃபோர் டென்ஸ் அப்படின்னு ஒரு இன்னொரு பேர் இருக்கு, பிஃபோர் டென்ஸ். நவ் ஐ வில் ரைட் டவுன் அ சென்டென்ஸ் பேஸ்ட் ஆன் விச் வி வில் கோ டு தி எக்ஸ்பிளனேஷன். வென் ஹீ ஸ்விட்ச்ட் ஆன் தி கம்ப்யூட்டர், தி பவர் ஃபெயில்ட் ரைட். இப்போ பாருங்க, when he switched on the computer, இது என்ன டென்ஸ்? இது கம்ப்யூட்டரை சுவிட்ச் ஆன் பண்ண போது, நிச்சயமா இது சிம்பிள் பாஸ்ட் இல்லையா? ஏன்னா பாஸ்ட் டென்ஸினுடைய வெர்பு இருக்கு, சிம்பிள் பாஸ்ட். தி பவர் ஃபெயில்டு, பவர் வந்து ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்றோம், பவர் ஃபெயில்டு. இப்போ இந்த ரெண்டு ஈவெண்ட்ஸில் எந்த ஈவெண்ட் முன்னாடி நடந்த ஈவெண்ட் அது தெரியுதா? When I entered the railway station, the train left. இது நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போனது முன்னாடி நடந்ததா, ட்ரெயின் போனது முன்னாடி நடந்ததா? The order of events is not very clear. Similarly, when you look into the sentence, it is not clear which event took first and which event, okay, took place next. Right?
So it's very difficult to find out the order of events. இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு எது முன்னாடி நடந்தது எது பின்னாடி நடந்ததுன்னு ஒரு தெளிவில்லாம இருக்கும். ஒரு ambiguity in communication வந்துரும். அதுக்காகத்தான் to make the order of events very clear and to show that which event took place first and which event happened next, we would like to use one tense, past perfect use பண்றோம். இப்போ இப்படி போட்டு பாருங்க, இந்த சென்டென்ஸ்ல வந்து தி பவர் ஹேட் ஃபெயில்னு போட்டு பாருங்க. நான் கம்ப்யூட்டர் ஆன் பண்ண போது ஆல்ரெடி பவர் போயிருந்துச்சு. இப்போ இது செகண்ட், இது வந்து ஃபர்ஸ்ட் ஈவெண்ட், இது வந்து செகண்ட் ஈவெண்ட். வென் ஐ ரீச் த ரயில்வே ஸ்டேஷன் த ட்ரெயின் ஹேட் ஆல்ரெடி கான், த ட்ரெயின் ஹேட் ஆல்ரெடி லெஃப்ட். ஸோ தட் இஸ் தி ஃபர்ஸ்ட் ஈவெண்ட், தட் இஸ் தி ஃபர்ஸ்ட் ஈவெண்ட். So when I reached the railway station, that is the second event. When the demonstrator entered the laboratory, the experiment had already began, right? So demonstrator lab ku pona pa experiment vandu already start aayiruchu appdin solluvom. Even vandu we can give you another example. John sold vegetables that he had raised, that he had raised. So let us sum up. The past perfect tense is used to refer to bring out the order of events very clear when we have two past events. ரெண்டு past events இருக்கும்போது எது முதல் நடந்த நிகழ்வு எது ரெண்டாவது நடந்த நிகழ்வுன்னு சொல்லணும்னு சொன்னா நிச்சயமா past perfect தான் பயன்படுத்த முடியும். ஏன்னா வெறும் நீங்க சிம்பிள் பாஸ்ட்ல போட்டீங்கன்னா எது முதல் நடந்தது எது ரெண்டாம் நடந்தது தெரியாது. ஸோ டு மேக் தி ஆர்டர் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வெரி கிளியர் பிட்வீன் டூ பாஸ்ட் ஈவெண்ட்ஸ் தி பாஸ்ட் பர்ஃபெக்டன்ஸ் இஸ் யூஸ் டு ரிஃபர் டு தி ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இன் தி பாஸ்ட். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் இன் தி பாஸ்ட். அதனால தான் சொன்னேன் இதுக்கு பேர் பிஃபோர் டென்ஸ்னு பேர். சம் கிரமரியன்ஸ் ஃபீல் தட் திஸ் டென்ஸ் இஸ் நாட் அட் ஆல் நெசசரி அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. நிறைய பேர் வந்து இது இந்த டென்ஸ்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க. ஏன்னா டு மேக் தி ஆர்டர் ஆஃப் ஈவெண்ட்ஸ் வெரி கிளியர் வி கேன் டிபெண்ட் ஆன் தி வேர்ட்ஸ் பிஃபோர் ஆர் ஆஃப்டர். பிஃபோர் அல்லது ஆஃப்டர், பிஃபோர்னா என்னது முன்னால், ஆஃப்டர்னா பின்னால். இந்த ரெண்டை யூஸ் பண்ணியாச்சுன்னா ஆர்டர் ஆஃப் ஈவெண்ட்ஸ் ரொம்ப தெளிவாக வந்துடும். தி பேஷண்ட் ஹேட் டைட், தி பேஷண்ட் ஹேட் டைட் before the doctor came. Doctor வருவதற்கு முன்னால் நோயாளி இறந்து விட்டார், right? The patient had died after, patient died after the doctor came. So doctor வந்த பின்னால் patient இறந்து விட்டார். இந்த before after யூஸ் பண்ணினா இந்த past perfect தேவையில்லை அப்படின்னு ஃபீல் பண்றாங்க. பட் இருந்தாலும் கூட இந்த past perfect எப்படி யூஸ் பண்றது அப்படின்றது ஒரு ரெண்டு ஸ்டோரி சொல்றேன். Once a rich man bought a very luxurious car for about 50 lakhs. It was his dream car. One fine morning he was fondly cleaning the new car. Please understand, na id english solikittu iruken, past simple past use pandren, past continuous use pandren, neenga konjam kavanikkanum, right? So the rich man was cleaning his new car very fondly. By the time his son, who was just 4 years old, was doing something at the back of the car. When the rich man went to him, he found that the son had scribbling something at the back of the car by using a small nail. I told you the car was his dream car, right? So it costed 50 lakhs. You know, this son was scribbling something at the back of the car by using a small nail. The rich man got wild. He couldn't control his anger. He hit the small boy with a long iron rod. Because of this, the boy had lost his two fingers. He was hospitalized.
At the time, the father was standing by him, he was crying, he was sobbing, right? By this time, the son asked him, "Daddy, daddy, will my two fingers grow back, daddy?" That four words were says, a child is the father of a man. His father couldn't control his sadness, right? He couldn't control his feelings. He came out. He started kicking the car vehemently, and because of this car only, I blindly hit my son very hard. He was lamenting for the same, and he found at the back of the car, his son had written, "Daddy, I love you very much." You know, his son had written, "Daddy, I love you very much." So that was the first event. So when you are using past continuous, you are referring to a progressive action. He was fondling, cleaning the car. He was standing by his son. He was lamenting for what he had done. His son had written, "Daddy, I love you very much." Let me tell you another story also for this. Once a poor boy went to an ice cream parlor. That was a star ice cream parlor. The boy asked the vendor, "Sir, what is the cost of the cone ice?" The vendor said, "It costs 15 rupees. This guy started counting money. 1 rupee, 1 rupee 50 paise, 2 rupee, 2 rupee 50 paise. By this time, the vendor was standing by him and he was laughing at him contemptuously. "Ivalla en ice cream saapda varran, the star ice cream paala, idhukku poi edhukku saapda varran," abindradhukku he was laughing at him contemptuously. Oru aruvaruppa avana paathu sirikiran. By this time, that small boy asked him again, "Anna, what is the cost of small cone ice?" He said, 12 rupees. "Please get me one." He got it, ate it, and went off. The paiyan vaangran, saapidran, poiran. When the vendor went to remove the empty cup, he was shocked. When the vendor went to remove the empty cup, he was astonished because the boy had left 3 rupees as tips for him. That is the story. The boy had left 3 rupees for him. So that is the story. So this is how past perfect is used to refer to the events which took place first in the past. Okay, fine. Now let's go to future tenses. You may ask me a question. Sir, you haven't told us anything about past perfect continuous. Past perfect continuous is comparatively unimportant. Anyhow, let us learn about this past perfect continuous and future perfect continuous during the next class. Right? Now, let's go to this helping verbs. Helping verbs, had plus verb 3. Then structure. I had gone, we had gone, right? I had gone, we had gone. Similarly, for all the subjects, we use only had plus verb 3. So, negatives, I hadn't gone, right? So, interrogative, had you gone, right? Time words, actually, we do not find any time words for this tense, okay? So, let's discuss the past perfect continuous during the next class. Now let's go to another tense, future. Present abdina nigal kalam, past abdina iranda kalam, appa future na enna edir kalam, future na edir kalam. Idhula vandhu na simple future moda, simple future. Sila grammarians enna solranga na indha simple future e thevai illa abdin solranga. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம்,
Present simple, present simple or simple present tense, present continuous, the rendu tense may, present continuous, the rendu tense may, எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படுகிறது. பிரசன்ட் சிம்பிள் என்ன சொன்ன, த பாண்டியன் எக்ஸ்பிரஸ் லீவ்ஸ் டு நைட் அட் 19 hours, அட் 19 hours அப்படின்னு சொன்ன, பிரசன்ட் சிம்பிள். இங்கே பிரசன்ட் கண்டினியூஸ் என்ன சொன்ன, ஐ எம் நாட் கோயிங் டு த பார்ட்டி டு நைட், ஐ எம் விசிட்டிங் மை பேரண்ட்ஸ் நெக்ஸ்ட் வீக் அப்படின்னு சொன்ன. அப்புறம் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் வந்து யூஸ் பண்ணால் ஃபியூச்சர் என்ன சொல்லலாம் சொன்னால், ஐ ஆம் ஸ்டடியிங் மை மாஸ்டர்ஸ் இன் தி யூஎஸ்ஏ நெக்ஸ்ட் இயர், டாக்டர் மன்மோகன் சிங் மீட்ஸ் மிஸ்டர் ஒபாமா நெக்ஸ்ட் மந்த், ஐ ஆம் கெட்டிங் பிளேஸ்ட் இன் ஹனிவெல் அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த ப்ரெசன்ட் சிம்பிளும் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்சஸுமே வந்து எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வந்து தாராளமாக சொல்லும். ஐ ஆம் கோயிங் டு மதுரை நெக்ஸ்ட் வீக், ஐ எம் மீட்டிங் டாக்டர் மகேந்திரன் நெக்ஸ்ட் வீக், இந்த மாதிரி நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் யூஸ் பண்ணி எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை தாராளமாக சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த சிம்பிள் ஃபியூச்சர் எதுக்கு அப்படின்னு ஒரு க்வெஸ்சன், சிம்பிள் ஃபியூச்சர் எதுக்கு அப்படின்னு ஒரு க்வெஸ்சன் ரைட். இருந்தாலும் கூட இந்த ஃபியூச்சரில் வந்து சிம்பிள் ஃபியூச்சர், ஃபியூச்சர் கண்டினியூஸ், ஃபியூச்சர் பர்ஃபெக்ட், சம் அதர் யூசேஜுக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஃபைவ் மினிட்ஸ், சம் அதர் யூசேஜுக்கு பயன்படுத்துகிறோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா present, I mean simple future enna, I will go to Madurai next week appdi solla right, I will go to Madurai next week, we will go to Madurai next month, you will go to Madurai, he will go to Madurai, she will go to Madurai, it will go to Madurai. Neenga or question kekkalam, sir the shall ku will ku enna sir difference appdi kekkalam. The traditional la pathina andha kaalathile I shall go to Madurai, we shall go to Madurai னு சொல்லுவாங்க. இப்போ வந்து shall-க்கு பதிலா will யூஸ் பண்ணலாம் அப்படினா it is accepted, it is accepted, both are interchangeable, both are interchangeable, will வந்து எல்லா இடத்துக்கும் யூஸ் பண்ணலாம் சரியா. அப்ப நீங்க present simple யூஸ் பண்ணி சொல்லலாம், present continuous யூஸ் பண்ணி சொல்லலாம், will யூஸ் பண்ணியும் சொல்லலாம். இப்போ I will spend my holidays, I will spend my holidays in Australia அப்படின அர்த்தம், என்னுடைய ஹாலிடேஸில் வந்து ஆஸ்திரேலியாவில் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு அர்த்தம். இதை வேறு வழியாக என்ன சொல்லலாம், பி ப்ளஸ் கோயிங் டு, ஐ எம் கோயிங் டு ஸ்பெண்ட் மை ஹாலிடேஸ், ஐ எம் கோயிங் டு ஸ்பெண்ட் மை ஹாலிடேஸ் இன் ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லலாம் சரியா. அதனால் நீங்கள் வில் யூஸ் பண்ணி சொல்லலாம், பி கோயிங் டு யூஸ் பண்ணியும் சொல்லலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம், ஃபியூச்சர் சிம்பிள் டென்ஸ் இஸ் யூஸ் டு ரிஃபர் டு ஃபியூச்சர் ஈவெண்ட்ஸ் பார்த்துருக்கோம். இந்த சிம்பிள் ஃபியூச்சர் ஈவெண்ட்ஸ் கேன் பி எக்ஸ்பிரஸ்ட் பை ஐதர் சிம்பிள் ப்ரெசன்ட் ஆர் ப்ரெசன்ட் கண்டினியூவஸ் ஆர் பை யூஸிங் தி வெர்பல் பேட்டர்ன் பி ப்ளஸ் கோயிங் டு. ஓகே, நவ் லெட்ஸ் மூவ் ஆன் டு தி நெக்ஸ்ட் டூ இம்பார்ட்டன்ட் டென்சஸ் இன் தி ஃபியூச்சர். The future continuous tense is used to refer to an action that will be continuing at some time in the future. ஏற்கனவே பார்த்துருக்கோம் present continuous அப்படின்னா I am writing an assignment now, present continuous. Past continuous-னா while I was walking along the road, while I was watching television, yesterday this time I was calling my friend, நேற்று இதே நேரம் என்னுடைய நண்பருடன் பேசிக்கொண்டிருந்தேன். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் வந்து நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன், பாஸ்ட் கண்டினியூவஸ் நான் பேசிக்கொண்டு இருந்தேன், ஃபியூச்சர் கண்டினியூவஸ் நான் பேசிக்கொண்டு இருப்பேன். டுமாரோ திஸ் டைம் ஐ வில் பி ஃபோனிங் மை ஃப்ரெண்ட், ஐ வில் பி டாக்கிங் டு மை ஃப்ரெண்ட். ஸோ இந்த ஃபியூச்சர் கண்டினியூவஸ் அப்படின்னு சொன்னால் நிகழ்காலத்திலே ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களை சொல்லுவதற்காக இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் பயன்படுத்தப்படுகிறது. நம்ம நிறைய நேரங்களில் கனவு காணுவோம் கிளாஸில், இன்னைக்கு டுடே ஐ ஆம் ரைட்டிங் அன் அசைன்மெண்ட், எஸ்டர்டே ஐ வாஸ் வாட்சிங் எ டெலிவிஷன், எஸ்டர்டே
I was watching a movie, அப்படின் சொல்லலாம். அதே சமயத்தில் நாளைக்கு இதே நேரம், நாளைக்கு வந்து சாட்டர்டே இல்லை சண்டே, ஸோ டுமாரோ பை திஸ் டைம் ஐ வில் பி ட்ராவலிங் டு மை நேட்டிவ் பிளேஸ், ஐ வில் பி கோயிங் டு நேட்டிவ் பிளேஸ், ஐ வில் பி வாட்சிங் அ மூவி அலாங் வித் மை ஃப்ரெண்ட்ஸ் டுமாரோ திஸ் டைம் அப்படின்னு சொல்லலாம். டுமாரோ அப்படின்னு சொன்னால் அது சிம்பிள் ஃபியூச்சர். அந்த டுமாரோவில் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை வந்து மீன் பண்ணி தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு செயலை சொல்லும் பொழுது இந்த ஃபியூச்சர் கண்டினியூஸ் பயன்படுத்தப்படுகிறது. சரிங்க, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படின்னா என்ன? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அப்படின்னா என்ன சொன்னோம்? ஹீ ஹேஸ் என்டர் தி கிளாஸ் ரூம், வகுப்புக்குள் அவன் வந்திருக்கின்றான். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னா என்ன பார்த்தோம்? ஹீ என்டர் தி கிளாஸ் ரூம், வகுப்புக்குள் வந்திருந்தார் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு ஜூன் ஒரு நீங்கள் ஒரு பில்டிங் கட்டிகிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த பில்டிங் வந்து பை தி எண்ட் ஆஃப் ஆகஸ்ட் 2014 அது கட்டி முடிச்சிருப்பீங்க அப்படின்னு நீங்கள் ஒரு இமேஜின் பண்ணுறீங்க, ஒரு அசியூம் பண்ணுறீங்க. அந்த மாதிரி எதிர்காலத்திலே ஒரு நடந்து முடியக்கூடிய செயல்களை இப்போதே சொல்லும்போது இந்த ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் சொல்கிறோம். சரியா? ஃபார் எக்ஸாம்பிள், I will have completed my BE degree program by the end of June 2018 அப்படின்னு சொல்லலாம். I will have constructed my home by the end of next year, அடுத்த வருடத்தின் முடிவிலே நான் எனது வீட்டை கட்டி முடித்து இருந்திருப்பேன் அப்படின்னு எதிர்காலத்திலே நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகளை முடிஞ்சது மாதிரி இப்பயே பிளான் பண்ணி நம்ம சொல்லுவோம். சரியா? அதான் சொன்னேன். இப்போ வந்து நீங்கள் June 2013 நீங்கள் வந்து நான் ஒரு June 2018 நிச்சயமாக பிஇ டிகிரி முடிஞ்சிடும். அப்போ சொல்லும்போது ஐ வில் ஹாவ் கம்ப்ளீட்டட் மை பிஇ டிகிரி, ஐ வில் ஹாவ் மாஸ்டர்ட் இன் June 2018 அப்படின்னு சொல்லணும். சரியா? திஸ் இஸ் கால்டு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூவஸ், தட் இஸ் நாட் வெரி இம்பார்ட்டன்ட் அட் ப்ரெசன்ட். We will discuss past perfect continuous and future perfect continuous during the next classes. இப்போ நம்ம வந்து ஒரு இந்த ஹெல்பிங் வேர்ட்ஸ் மட்டும் பார்த்துடலாம். இந்த ஃபியூச்சர் கண்டென்ட்டுக்கும் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கும் இந்த ஏரியாவில் பார்த்துடலாம். ஃபியூச்சர் மீன் கண்டினியூவஸ் வந்து ஐ வில் பி கோயிங், அஃபிர்மேட்டிவ். நெகட்டிவ் வந்து ஐ ஓன்ட் பி கோயிங், வில் நாட் பி கோயிங் அப்படின்றத அப்ரிவியேட் பண்ணும்போது ஐ ஓன்ட் பி கோயிங் ஆர் ஐ வில் நாட் பி கோயிங். ஐக்கும் வீக்கும் ஷால் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்குமே வில் யூஸ் பண்ணலாம், தப்பு இல்லை. சரியா? யூ வில் பி கோயிங், யூ ஓன்ட் பி கோயிங், ஹீ வில் பி கோயிங், ஹீ ஓன்ட் பி கோயிங், தே வில் பி கோயிங், தே ஓன்ட் பி கோயிங், ரைட்? வில் ஹீ பி கோயிங், இட் இஸ் அ க்வெஸ்சன் மார்க், இட் இஸ் அ க்வெஸ்சன் மார்க், ரைட்? இதில் ஹெல்பிங் வேர்ஸ் பார்த்தீங்கன்னா டுமாரோ பை திஸ் டைம் ஆர் டுமாரோ ஈவினிங் அப்படின்னு சொல்லலாம். டுமாரோ மார்னிங், நெக்ஸ்ட் மார்னிங், இது வந்து ஹெல்பிங் வேர்ட்ஸ். வந்து நம்ம எந்த ஒரு ஃபியூச்சரை சொல்கிறோமோ அந்த ஃபியூச்சரில் ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை சொல்லி மென்ஷன் பண்ணிக்கிறலாம். ஓகே, நவ் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் பார்த்தீங்கன்னா பை த எண்ட் ஆஃப் சாரி ஐ மீன் டைம் வேர்ட்ஸ் வந்து பை த எண்ட் ஆஃப் ஜூலை 2018, பை த எண்ட் ஆஃப் நெக்ஸ்ட் மந்த் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபியூச்சரில் அது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்டை மென்ஷன் பண்ணி சொல்லிக்கலாம். தி ஸ்ட்ரக்சர் வந்து ஐ ஷால் ஹாவ் கம்ப்ளீட்டட், ஐ வில் ஹாவ் கம்ப்ளீட்டட், யூ ஷால் ஹாவ் கம்ப்ளீட்டட். சரியா? இது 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 தற்சமயம் இதுக்கு இது போதும். ஹெல்பிங் வேர்ப்ஸ் வந்து நான் என்ன சொன்னால் ஷால் ஹாவ் பிளஸ் வெர்பு த்ரீ ஆர் வில் ஹாவ் பிளஸ் வெர்பு த்ரீ. வெர்பு த்ரீன்றது பாஸ்ட் பார்ட்டிசிபிள். இப்போ நம்ம எல்லா டென்சஸையும் ஒரு குயிக்காக ஒரு ரிவிஷன் பண்ணிடலாம். சிம்பிள் ப்ரெசன்ட், ஐ கோ, நான் போகிறேன். சிம்பிள் பாஸ்ட், ஐ வென்ட், நான் போனேன். சிம்பிள் ஃபியூச்சர், ஐ வில் கோ ஆர் ஐ ஷேல் கோ, நான் போவேன். ஐ கோ, நான் போகிறேன். ஐ வென்ட், நான் போனேன். I will go, நான் போவேன். இப்போ ப்ரெசன்ட் கண்டினியூவஸ், ஐ எம் கோயிங், நான் போய்கொண்டிருக்கின்றேன். பாஸ்ட் கண்டினியூவஸ், ஐ வாஸ் கோயிங், நான் போய்கொண்டு இருந்தேன்.
future continuous, I shall be going or I will be going, naan poikundi irupen. Mathadukkala vandu, it is not possible to translate very exactly into our vernacular medium. Right? Have you understood something about the basics of tenses? Very good. Any questions? Thank you very much.